ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பேர்ட்ஸ் அண்ட் டெக்னிக்கல். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, என்னோடய பட்ஜிஸ் அப்டேட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் தொட்டு கொடுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக் ஒன்று போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பேர் தான் நான் ஃபஸ்ட்டு வாங்கின பேர். இது பட்ஜிஸு. மேலே உட்காந்து இருக்கு பாருங்கள், அது மேல் பேர்டு. அது ஃபஸ்ட்டு பெரிய கேஜில் தான் வச்சுருந்தேன். அவ்வளோ பெரிய கேஜி எதுக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சின்ன கேஜில் வச்சுட்டேன். நான் கேஜி இல்லாதால சோளம் போட்டிருக்கேன். அதுக்கு நல்லா சாப்பிடும். இந்த பேர்டு ஸ்வீட் கார்னால் ரொம்ப விரும்பி சாப்பிடும். இது அதனால தான் போட்டிருக்கேன் நான். இதோட பேர் இப்போ 6 எக்கு வச்சுருக்கு. இது பாக்ஸில் காட்டுறேன் பாருங்கள். நான் இதான் ஃபீமேல். இது பயந்து ஓடுது கேமரா எடுத்தோடனே. அப்புறம் வந்துச்சு ஓரளவுக்கு. 6 எக்கு வச்சுருக்கு உள்ளார. இது இப்போ தான் இந்த பேர்டு தான் கண்டினியூ எக் வச்சுட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு வாங்கினது இது. அதுக்கப்புறம் இந்த பேர்டை எக் வைக்கல, இப்போ தான் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி பானை வச்சுருந்தேன் நான். அப்புறம் சரியாக சிக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் அந்த வுட் பாக்ஸ் மாதிரி நான் செட் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் ஒரு 5 சிக்கு இப்போ வருது. இதில் நெக்ஸ்ட்டு கேஜில் ஒரு 2 பேர் வச்சுருக்கேன். இந்த 2 பேரும் இப்போ எக் வச்சு சிக்கு வந்திருக்கு. இதில் இந்த ஃபீமேல் நான் கடையில் வாங்கினது தான். இது ஒரே மாதத்தில் எக் வச்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். பார்க்காதவங்க அந்த வீடியோ போய்ட்டு நீங்கள் பாருங்கள். என்னோடய பேர்ட்லாம் சோளம் ரொம்ப விரும்பி சாப்பிடும். எல்லா பேர்டும் ஒயிட்டும் ப்ளூவும் இருக்குது பாருங்கள். அது ஒரு பேர். அது அப்புறம் க்ரீன் கலரில் மேலே இருந்துச்சு ஃபீமேல். அந்த க்ரீனும் இந்த க்ரீனும் அது ஒரு பேர். இது ரெண்டும் தான் இப்போ எக்கு வச்சு சிக்கு வந்திருக்கு. இப்போ சிக்கு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இது மாதிரி சிக்கு இருக்கிற டைம்லலாம் உங்களுக்கு ஸ்வீட் கார்ன் போடுங்க. எப்போவுமே கேஜில் வைங்க. அது ரொம்பவே ஹெல்த்தியான ஃபுட்டு. அது சிக்குங்கள்லாம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அது மாதிரி தினை கண்டினியூவாக வைங்க. ஃபுல்லாக வைங்க, கொஞ்சமாக வைக்காதீங்க தினை. நான் ஒரு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 4 டப்பாவில் வச்சுருப்பேன் தினை. ஏன்னா சிக்கு இருக்குது. ஒரு 8 சிக்கு கிட்டே இருக்குது. இப்போ இந்த பானையில் ஒரு 4 சிக்கு இருக்குது. அந்த பானையில் ஒரு 4 சிக்கு இருக்குது. அதனால் தினை ரொம்ப செலவாகும் உங்களுக்கு. அது மாதிரி டைம்லலாம் உங்கள் கேஜில் அதிகமாக வைங்க. எப்பவுமே தினைங்க. இது 2 தான் ஒரு பேர். இது இந்த பானையில் இருக்கிறது தான். இதில் ஒரு 4 சிக்கு இருக்குது. இன்னொன்று ஒயிட் கலர் ப்ளூ கலர் காமிச்சேன் பாருங்கள். இப்போ இங்கே இருக்குது பாருங்கள், அது ஒரு பேர். அது அந்த பானையிலையும் ஒரு 4 சிக்கு இருக்குது. நீங்கள் உங்கள் கேஜில் எப்போவுமே இது மாதிரி கட்டில் ஃபிஷ் போன் மாவுக்கள்லாம் எப்போவுமே வைங்க. அது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் உங்கள் பேர்டுக்கு. அது மாதிரி டெய்லி தண்ணி சேஞ்சு பண்ணுங்கள் நீங்கள். அதில் நிறைய அழுக்குங்கள்லாம் சேர்ந்துடும். அது அதனால் டெய்லி நீங்கள் வாட்டர் சேஞ்ச் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு 2 வாட்டி கூட மாற்றுங்க. அப்போ தான் உங்கள் பேர்டு எந்த ஒரு டிசீஸ் இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு. இது க்ரீன் கலரில் காமிச்சல பேர், அந்த பேரோட சிக்கு. இது இதில் 3மே க்ரீன் கலர் மாதிரி தான் தெரியுது. ஒரு கலர் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி தெரியுது. கேமராவில் சரியாக தெரியல, எடுக்க முடியல. மேல் சைடில் வச்சு எடுக்க வேண்டியதாக இருக்குது கேமரா. அதனால் சரியாக தெரிய மாட்டேங்குது. பானைக்குள்ளே விட்டாக்க பேர்ட்ஸ் எல்லாம் பயப்படுத்துங்க. அதனால் எடுக்கலை. பானைக்குள்ளே விட்டு மேல் சைடால் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த குட்டி ஒயிட் கலர் ப்ளூ கலர் காமிச்சல ஒரு பேர்.
அதோட குட்டிங்க இது. நான் வந்து குட்டியாக சொல்ல எடுத்தேன் நான், அதோடய வீடியோ தான் இது. அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் வந்து பெருசாக இருக்கும் அந்த வீடியோ இது. இதில் எல்லாமே ஒயிட் அண்ட் பிளாக் மாதிரி தான் தெரியுது இதில். ஆனால் ஃபீமேல் வந்து ஒயிட் கலரில் தான் இருக்குது, ஒயிட் லைட் பிளாக்கில் தான் இருக்குது. அதே கலரில் வந்துச்சு ஆனால் சொல்லிட்டு தெரியல. மேல் வந்து ப்ளூ கலரில் இருக்குது. அந்த கலர் வந்து வருமா என்னான்னு சொல்லிட்டு தெரியல. இதில் பார்க்கலாம், பொறுத்திருந்து தான் பார்க்கணும் என்ன கலர் வருதுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ஃபின்ச்சஸ் வாங்கியிருக்கேன். அல்பினோ ஃபின்ச்சஸ் வந்து 2 வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் ஜீப்ரா ஃபின்ச்சஸ் வந்து 2 வாங்கியிருக்கேன். இது வாங்கி ஒரு 4-5 நாள் தான் ஆகுது. இது ஒரு 5 நாள்கிட்ட இருக்கும் வாங்கி. இது வந்து 800 கொடுத்து வாங்கியிருக்கேன் நான். லவ் பேர்ட்ஸ் சிக்கு வந்து கொடுத்துட்டு தான் நான் வந்து இந்த பேர்டை வந்து வாங்கினேன் நான். இந்த பேர்டை வந்து சோளம்லாம் சாப்பிடுது. ஃபின்ச்சஸ் வந்து கூடு கட்டியிருக்கு. மேலே 2 சைட்லேயும் வந்து அது வந்து கூடு கட்டியிருக்கு. அது நம்ம உள்ளே வந்து தேங்காய் நார் வைக்கணும் இதுக்கு கண்டிப்பாக, அப்போ தான் வந்து கூடு கட்டும். மேல் பேர்ட் தான் வந்து கூடு கட்டும். இதில் வந்து ஃபீமேல் வந்து லைட்டாக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். உங்களுக்கு வந்து உள்ளே வந்து வுட் பாக்ஸ் வைக்கலாம், அப்படி இல்லைனா பானை, அப்படி இல்லைனா பெயிண்ட்டு பாக்ஸு, எது ஒன்றா நீங்கள் வந்து ப்ரீடிங் பாக்ஸ் மாதிரி செட் பண்ணி வைக்கலாம் இதுக்கு. இதில் வந்து அல்பினோ ஃபின்ச்சஸ் தான் கொஞ்சம் வந்து ஃபைட் போடுது. இதுங்க கூட செட் ஆகுமா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. 2 பேர் தான் உள்ளார வச்சுருக்கேன். அது உங்களுக்குள்ளேயே கூடுக்கு வந்து இப்போ வந்து சண்டை போட்டுதுங்க 2மே. இது இந்த சைடில் இருக்குது பாருங்கள், எதுவுமே கட்டியிருக்கு பாருங்கள். தேங்காய் நாரெலாம் கொண்டு போய் அதில் வந்து வச்சுருக்கு. நம்ம வந்து கீழே வச்சுட்டா போதும், அந்த தேங்காய் நாரங்களை கொண்டு போய்ட்டு அதுவாக வந்து அழகாக கூடு கட்டிட்டோம். அது ஃபஸ்ட்டு மூடி போட்டு தான் வச்சுருந்தேன் நான். மூடிக்கு அந்த பக்கம் டாப்லேயும் வந்து கூடு கட்ட ஆரம்பிச்சிச்சு. அது அப்படியே விட்டுலான்னு பார்த்தா முட்டை வந்து கீழே ஊந்துச்சுன்னா நமக்கு வந்து ரொம்ப இதுவாகிடும், சேதாரம் ஆகிடும். அதனால தான் மூடியை வந்து கட்டிட்டேன். அந்த இதில் கூடையில் இருக்கிறது 2த்தையுமே இன்றைக்கி நான். அப்புறம் ஃபின்ச்சஸ் கேஜிலும் நீங்கள் வந்து கட்டில் ஃபிஷ் போன் வந்து கண்டிப்பாக வச்சே ஆகணும். அதுக்கும் ஸ்வீட் கார்ன் வந்து கொடுக்கலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடும் அது. அதுக்கப்புறம் பச்சை பயிரெலாம் ஊற வச்சு கொடுக்கலாம், மூக்கல்ல வந்து முளை கட்டி கொடுக்கலாம், அப்புறம் எக் ஃபுட்டு வந்து கொடுக்கலாம். அப்புறம் இது ஒரு பேர் வச்சுருக்காங்க இந்த இடத்துல, ரூமில் வச்சுருக்காங்க. இந்த ரூமில் ஒரு 2 பேர் நான் வந்து செட் பண்ணி வச்சுருக்கேன் நான். ஃபஸ்ட்டு பேர் காமிச்சேன்ல உங்களுக்கு, நான் கடையில் வாங்கினேன்னு சொல்லிட்டு ஒரு பேர் ஃபஸ்ட்டு சிக்கு வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு, அதோட குட்டிங்க தான் இதுங்க. இந்த பேரோட குட்டிங்க தான் இது உள்ளே இருக்குது பாருங்கள். இதில் ஒரு 4 குட்டி இருக்குதுன்னு நினைக்கிறேன், சரியாக தெரிய மாட்டேங்குது. ஒன்றோட ஒன்று அப்படியே கட்டி பிடிச்சின்னு இருக்குதுங்க. அப்படியே கேமரா எடுத்தேன் நான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. ஒரு சிக்குக்கு மட்டும் கண்ணு லைட்டாக ஓப்பன் ஆகிருக்கு. மற்ற குட்டிங்கெல்லாம் எல்லாமே தூங்கின்னு இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதுதான் அதோட பேரண்ட்ஸ். இது ப்ளூ கலரில் இருக்குது பாருங்கள், அதுதான் மேலு. எல்லோ கலரில் இருக்கிறது வந்து ஃபீமேல். இது 1 இயர் கழித்து இப்போ தான் இது வந்து எக்கு வச்சு இப்போ தான் சிக்கு பொறிக்குது. இது இந்த பேருக்கு இதுதான் ஃபஸ்ட்டு கிளச்சு. இது வந்து இன்னொரு பேர். இது உள்ளே உட்காந்து பாருங்கள், அதுதான் ஃபீமேல். இது ஒயிட் அண்ட் ப்ளூ கலர். இது நார்மல் பச்சீஸ் தான் இது. இதோட மேல் வந்து க்ரீன் கலரில் இருக்கும். இதை பார்க்குறீங்க பாருங்கள், மேலே உட்காந்துருக்கு பாருங்கள், இதுதான் மேல். இது உங்களுக்கு வந்து மேல் அண்ட் ஃபீமேல் வந்து எப்படி பார்க்கறதுன்னு தெரியலனா கீழே நான் வந்து கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு, அதில் போய்ட்டு பாருங்கள். ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருப்பேன் நான், அதில் போய்ட்டு பாருங்கள். இந்த பேர்டும் இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து எக் வைக்குது. இது ஃபஸ்ட்டு பேரோட சிக்குங்க தான் இதுங்க, ஃபஸ்ட்டு கிளச்சு தான் இது.
பானைக்குள்ளே வந்து வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தேன் நான். ஆனால் அந்த ஃபீமேல் வந்து உள்ளவே ரொம்ப நேரமாக அப்படியே உட்காந்துன்னே இருந்தது அது. அதனால் எடுக்கவே முடியல. ரொம்ப நேரமாக அப்படியே கேமரா ஆன்லேயே நான் வச்சுருந்தேன் நான். ஒரே ஒரு எக்கு தான் நான் அதுக்குள்ளே வச்சுருக்குது பானைக்குள்ளார. ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணியிருந்தேன். இப்போ தான் வெளியில் வந்தது அது. இப்போ தான் எடுக்க ஆரம்பித்தேன் நான் கேமராவை. க்ரீன் கலரில் இருக்கிறது வந்து மேல் இது. ப்ளூ கலரில் இருக்கு பாருங்க, அதுதான் ஃபீமேல் இது. இந்த பேர்டுங்க வந்து ரொம்ப நாளாக வந்து ஜோடி சேராமையே இருந்தது இது. நானும் எக் வைக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தேன். ஆனால் ஒன்றும் எக் வைக்கிற மாதிரி தெரில. இப்போ தான் அதுங்க வந்து ஜோடி சேர்ந்து இப்போ தான் வந்து ஒரே எக் மட்டும் பானைக்குள்ளே வச்சுருக்கு. காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இது வந்து டாப்பில் வச்சுருக்கேன் இந்த கூண்டு. மேலே ஏறி தான் எடுக்கணும் கேமரா இது. அதனால் மேலே ஏறி எடுத்து ஸ்டூல் போட்டு பெஞ்சில் ஏறி ஒரே எக்கு தான் வச்சுருக்கு இது. இன்றைக்கும் பார்த்தா ஒரே எக்கு தான் இருக்குது. இன்னும் எக் வைக்கல. இதுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு கிளச்சி இதுக்கு. எக்கு இனிமேல் போடுன்னு நினைக்கிறேன் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் வந்து கிளிக் பண்ணி ஆல் சொல்லிட்டு கொடுத்துங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.